வணக்கம். பீடியாட்ரிஷியன் அட்வைஸ் சேனல் சார்பாக டாக்டர் அரவிந்த். இன்று வீசிங் சம்பந்தமான சில சந்தேகங்கள் பற்றி தெளிவுபடுத்துவோம். வீசிங் சீசன் இப்போ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நிறைய குழந்தைங்க வீசிங்கோடு வந்துட்டுருக்காங்க. பட் அந்த வீசிங்னால் என்ன காரணத்தினால வருது, அதோட ப்ரெசன்டேஷன், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றிய ஒரு சின்ன தெளிவுரை. இப்போது இது நிறைய பொருட்கள் இங்கே டேபிள் மேலே இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே வீசிங்காக உபயோகப்படுத்தக்கூடிய கருவிகள் தான். ஸோ இதை பற்றி இப்போ நம்ம சின்னதாக ஒன்று பார்ப்போம். வீசிங்கிறது ஒரு சிங்கிள் டிசீஸ் கிடையாது. இப்போ எல்லாத்தையுமே நம்ம வீசிங் தான் சொல்லுவோம். இப்போ மூச்சு விடும்போது விசில் சவுண்டோடு வரக்கூடிய நிறைய கண்டிஷன்ஸை நம்ம வீசிங் அப்படின்னு வரிசைப்படுத்துகிறோம். வீஸ் பண்ணுறது எல்லாமே ஆஸ்துமா கிடையாது. இப்போ குழந்தைங்களில் வீசிங்க்கு நிறைய காரணங்கள் உண்டு. ரொம்ப சின்ன குழந்தைக்கு, இப்போ ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதத்துக்குள்ளார இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ப்ராங்கியோலைட்டிஸ்னு சொல்லப்படுற ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனால் வீசிங் வரும். கொஞ்சம் பெரிய குழந்தைங்களுக்கு வீசிங் இருந்ததுன்னா ஒரு காரணம் ஆஸ்மான்னு சொல்கிறது ஒரு அலர்ஜிக் வீஸ். அது சில குழந்தைங்களுக்கு ஃபாரின் பாடி கூட வீசிங் மாதிரி ப்ரெசென்ட் பண்ணலாம். ஏதாவது போய் அடைச்சிக்கிறது கூட ப்ரெசென்ட் பண்ணலாம். ஸோ இது எப்படி ப்ரெசென்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய குழந்தைங்களாக இருந்ததுன்னா அவங்களே சொல்லிவிடுவாங்க, அம்மா மூச்சு திணறுது, மூச்சு விட முடியல, இருமல் ரொம்ப இருக்குது, மூச்சு விட்டால் வீசிங் சவுண்டு வருது, ஒரு விசில் சவுண்டு வருது அப்படிங்கிறத அந்த குழந்தையே சொல்லிடும். ரொம்ப சின்ன குழந்தைக்கு அதை கண்டுபிடிக்கிறது சாதாரணமாக பெற்றோருக்கு கஷ்டம். அது ப்ரெசன்டேஷன் விடாமல் இருமலாக ப்ரெசென்ட் பண்ணலாம். அதுவும் பர்டிகுலராக பகலை விட ராத்திரியில் இருமல் அதிகமாக இருக்கிற குழந்தைங்க ரொம்ப காமன் வீசிங்கோட. நைட் டைம் காஃப், நாக்டர்னல் காஃப்ங்கிறது வீசிங்கோட ஒரு அறிகுறி. அது ஒன்று. சில சமயம் சின்ன குழந்தைங்களை பார்த்தாலே விசிபிளாக ரிட்ராக்ஷன்ஸ்னு சொல்லுவோம். இந்த விழா பக்கம் இழுத்து மூச்சு விடுற தன்மை நமக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இது ஓவராலாக இருமல், மூச்சு திணறல், இது வீசிங்கோட ப்ரெசன்டேஷன். இது அடிக்கடி வர்ற குழந்தைங்களுக்கு கண்டுபிடிக்கிறது ரொம்ப சுலபம். டயக்னோசிஸ் கஷ்டம் இல்லை. ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக சில குழந்தைங்களுக்கு வரும். அவங்களே சொல்லிவிடுவாங்க, அம்மா எனக்கு வீசிங் வருதுன்னு அந்த குழந்தையே சொல்லிவிடும். ரைட். இப்போ காரணங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, முக்கியமான காரணங்களில் கோல்டு தான் காரணம். கோல்டுனா சில்லிப்பான காற்று. இப்போ சீசனல் சேஞ்ச், இப்போ நார்மலாக இருந்துகிட்டு இருக்கும்போது ஒரே மாதிரி தட்பவெப்பநிலை இருக்கும்போது அது நார்மலாக இருக்கும். ஒரு சடன் சேஞ்ச், ஒரு மழை பெஞ்சிட்டு காற்று சில்லிப்பாகுது அப்படின்னா குழந்தை உடனே திணறல் வரும், இருமல் வர ஆரம்பிக்கலாம். ஸோ அது ஒரு முக்கியமான ரீசன், சேஞ்ச் இன் கிளைமேட். அடுத்த முக்கியமான காரணம் டஸ்ட்டு. இப்போ வீட்டில் ஒட்டடை அடிக்கும்போது குழந்தை இருந்தால் வரலாம். ஒட்டடை அந்த தூசி இருக்கக்கூடிய வீடுகளில் அதிகமாக வரலாம். ஃப்ளோரிங் ரொம்ப கோல்டாக இருக்குது அப்படின்னா குழந்தை அந்த ஃப்ளோரில் உட்காந்து விளையாடிட்டு இருக்கு அப்படின்னா ஜில்லிப்பு ஏறுறதுனால அந்த வீசிங், இருமல் வரலாம். சில சமயம் பெட்ஸ்னால் வரலாம். இப்போ பூனைக்குட்டி, நாய்க்குட்டி இருக்கக்கூடிய வீடுகளில் அந்த முடியினால் வீசிங் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. ரொம்ப ரேராக சாப்பிட்ற விஷயங்களில் சில்லிப்பு இருந்தால் வரலாம். இப்போ ஐஸ் கோல்டாக ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ்கிரீம், கூல்ட்ரிங்க்ஸ், ஐஸ் வாட்டர் அந்த மாதிரி குடிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அதனால சளி, இருமல், வீசிங் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. நார்மல் ஃபுட்டில் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. இப்போது தயிர் சாதம் சாப்பிட்றதுனால, ஃப்ரூட் சாப்பிட்றதுனால வீசிங் வருதுங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. ஐஸ் கோல்டாக சாப்பிட்டா தான் ப்ராப்ளம் வரலாம். சில சமயம் சாக்லேட்ஸ். இன்னொரு முக்கியமான ரீசன் ஸ்மோக்கிங், பாசிவ் ஸ்மோக்கிங். வீட்டில் புகைப்பிடிக்கிற பழக்கங்கள் இருக்கிற பெற்றோர் இருந்தாங்கன்னா அந்த வீடுகளில் இது அதிகமாக இருக்கலாம். இன்னொரு எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு ரீசன் ஜெனட்டிக், மரபு ரீதியாக. இப்போ அம்மா அப்பாவுக்கு இருக்குது, தாத்தா பாட்டிக்கு இருக்குது, அண்ணன் தம்பிக்கு இருக்குது அப்படின்னா குழந்தைக்கு வீசிங் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ இதெல்லாம் காமனாக வீசிங் வரத்துக்கான காரணங்கள் நம்ம பார்த்தோம். ரைட். இப்போ இது வரும்போது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு தெளிவு வேணும். முக்கியமான விஷயம், இது ஒன்றும் ஒரு பயங்கரமான வியாதி கிடையாது. சாதாரண அலர்ஜி தான். அது வீசிங்கிறது ஒரு ஆர்டினரி அலர்ஜி தான். சீசனல். நிறைய குழந்தைங்களுக்கு சீசனலாக வரும். இந்த ஒரு அக்டோபர், நவம்பரில் வரும், பிப்ரவரியில் போயிடும். அதே மாதிரி மோஸ்ட் ஆஃப் த சில்ட்ரன் அந்த வீசிங்கை ஓவர் க்ரோ பண்ணிடுவாங்க. அவங்க ஒரு 5 இயர்ஸ், 6 இயர்ஸ், 7 இயர்ஸ் வரைக்கும் அடிக்கடி வரலாம். அப்புறம் அந்த அலர்ஜன்ஸ் குழந்தையோட பாடிக்கு அக்செப்டன்ஸ் வந்துடுச்சு அப்படின்னா அதோட இது குறையும், சீரியஸ்னஸ், இன்டென்சிட்டி குறையும். இப்போ 2 மந்த்ஸுக்கு ஒரு தடவை வரக்கூடியது 6 மந்த்ஸுக்கு ஒரு தடவை வரலாம், இல்லை 1 இயருக்கு ஒரு தடவை வரலாம். அதே மாதிரி கிராஜுவலாக அது ஒரு ப்ராப்ளமாக இல்லாமல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ வந்தால் என்ன செய்யணும்? இப்போ ஃபஸ்ட்டு டைம், செகண்ட் டைம் வரும்போது உடனடியாக டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். எப்போவுமே நீங்கள் செல்ஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். அவங்க கொடுக்கக்கூடிய மருந்துகளை கரெக்டாக எடுத்துக்கணும். இப்போது முக்கியமாக டாக்டர் வீசிங்க்கு ஸ்டீராய்ட்ஸுங்கிற மருந்து கொடுப்பாங்க. பட் அந்த ஸ்டீராய்ட்ஸ் எந்த கெடுதலும் கிடையாது ஷார்ட் டேர்மில் எடுத்துக்கிட்டால்.
இப்போ இந்த வீசிங் இருக்கிற குழந்தைங்களுக்கு 3 நாள் கொடுப்பாங்க, மேக்ஸிமம் 3 நாள் இல்லை 4 நாள். அது வந்து ரொம்ப பெனிஃபிஷியல் எஃபெக்ட் உண்டு. ஈவன் நீங்கள் வீட்டிலேயே வந்து அடிக்கடி வர்ற குழந்தையாக இருந்தால் ஃபஸ்ட்டு டோஸ் ஸ்டீராய்டு வந்து ஓரலாகவே நம்ம கையில் வச்சுட்டு கொடுக்கறதும் நல்லது. அது வந்து அட்மிஷனை ப்ரிவெண்ட் பண்ணலாம். ஸோ ஸ்டீராய்ட்ஸ்னால் பயப்பட வேணாம். முக்கியமான விஷயம் வந்து உங்கள் டாக்டரை நம்பணும். ட்ரஸ்ட் யுவர் டாக்டர். டாக்டர் என்ன சொல்கிறாங்க, நம்ம குழந்தைக்கு வந்து கரெக்டான ட்ரீட்மெண்ட் தான் கொடுப்பாங்க, தேவையில்லாமல் ஹார்ம்ஃபுல் ட்ரக்ஸ் கொடுக்க மாட்டாங்கங்கிற நம்பிக்கை நமக்கு வேணும். ஸோ கரெக்டான ட்ரீட்மெண்ட் கொடுத்தா உடனடியாக சரியாகும். இந்த ஒரு 3-4 டேஸ்க்கு வந்து ஓரலாக ஸ்டீராய்ட்ஸ் மட்டும் இல்லாமல் இந்த ப்ராங்கோடைலைட்டஸ்னு சொல்லக்கூடிய மருந்துகள், சாதாரணமாக சளிக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகள் கொடுக்கலாம். கொடுத்தா உடனே ரெக்கவர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சில சமயம் திணறல் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஓரல் மெடிசன்ஸ்க்கு மட்டும் கட்டுப்படாதுங்கிற பட்சத்தில் நெபுலைசர் கொடுக்க வேண்டி வரும். பட் அந்த நெபுலைசர் இங்கே பார்க்கலாம். நீங்கள் நெபுலைசர் வந்து இதுதான் நம்ம நெபுலைசர்னு சொல்கிறோம். இதை நம்ம வீட்டில் வச்சு யூஸ் பண்ணுறது வந்து அவ்வளோ அட்வைசபிள் கிடையாது. இப்போ இதை வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சு ஆக்சிஜன் மூலமாக கொடுக்கறது தான் வந்து புத்திசாலித்தனம். ஏன்னா வீட்டில் வச்சு கொடுக்கும்போது அதனால சில ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இதெல்லாம் வந்து இந்த கருவிகள்லாம் அடிக்கடி கொஞ்சம் ரெகுலராக வரக்கூடிய குழந்தைங்களுக்கு அதோட ப்ராப்ளம் குறையறதுக்காக கொடுக்கறது. இது ஒன்று வந்து இன்ஹேலர்னு சொல்கிறது. இதில் இந்த ஸ்பேசரில் பொருத்தி குழந்தையோட முகத்தில் இப்படி வச்சுட்டு இப்படி அடிக்கிற மாதிரி சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ இதில் வந்து இந்த கவுண்டர்ஸ் வந்துருச்சு. இப்போ தீர்ந்துருச்சா இல்லையாங்கிறத அதை நம்ம பார்த்து கண்டுபிடிச்சிக்கிற மாதிரி வந்துருச்சு. இதில் வந்து என்ன அடிக்கடி நமக்கு சந்தேகங்கள் வருது அப்படின்னா, பேரண்ட்ஸ் கேட்குறது வந்து, டாக்டர் இது ஒரு தடவை யூஸ் பண்ணால் கண்டினியூஸாக உபயோகப்படுத்துகிற மாதிரி வந்துடுமா, லைஃப் லாங் வந்து எங்கள் குழந்தைக்கு வந்து இது தேவைப்படுமா அப்படிங்கிறது உங்களுக்கு தேவையில்லாத பயம். இது கண்டிப்பாக இதை ஒரு தடவை உபயோகப்படுத்தா லைஃப் லாங் உபயோகப்படுத்தணுங்கிறதெல்லாம் எந்த அவசியமும் இல்லை. இதை ஆரம்ப ஸ்டேஜிலே யூஸ் பண்ணால் குவிக்காக ரெசல்யூஷன் கிடைக்கும். ஓரலாக எடுத்துக்கக்கூடிய மருந்துகளை விட 30% தான் இதோட டோஸ் இருக்கும். ஸோ ரொம்ப குறைவான டோஸில் வந்து நம்ம இது கிடைக்குது. இப்போ ஓரலாக கொடுக்கக்கூடிய மெடிசன்ஸ் வந்து பிளட்டில் கலந்து த்ரூ அவுட் த பாடி ஆக்ட் பண்ணுது. பட் இந்த இன்ஹேல்டு மெடிசன்ஸ் அடிச்சுக்கிற பஃப் மாதிரி அடிச்சுக்கிற மருந்துகள் வந்து மூச்சு குழாயில் மட்டும் ஆக்ட் பண்ணுறதுனால ஆக்சுவலாக பெனிஃபிட் அதிகம், சைடு எஃபெக்ட்ஸ் கம்மி. இது ரெப்படேஷன் இதை யூஸ் பண்ணுறதுனால வருங்கிறதுக்கு தேவையில்லாத பயமே தவிர கண்டிப்பாக அதுக்கு ரீசன்ஸ் இல்லை. இதிலே சில வெரைட்டிஸ்லாம் இருக்குது. இது லூப்பி ஹேலர்னு சொல்லுவாங்க. பவுடர், ட்ரை பவுடர் இன்ஹேலர்னு பேர். இது வந்து பெரிய குழந்தைங்களுக்கு இதில் மருந்து மாதிரி போட்டு இதில் ஒரு கேப்சூல் போட்டு இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை உறிஞ்சிக்கிற மாதிரி உறிஞ்சால் இதை பஃப் அடிக்கிறதுக்கான எஃபெக்ட் கிடைக்கும். இதெல்லாம் வந்து இந்த வீசிங்க்கு உபயோகப்படுத்தக்கூடிய கருவிகள். இது முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டியது வந்து ரெகுலர் யூஸ் தேவைப்படுங்கிற பயம் வேண்டாம். இதை யூஸ் பண்ணால் திரும்ப திரும்ப குழந்தை வந்து லைஃப் லாங் இதை யூஸ் பண்ணுங்கிற ஒரு பயத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இதை யூஸ் பண்ணுறதுனால குழந்தைக்கு தேவையில்லாத சைடு எஃபெக்ட்ஸ் வர்றதும் குறையும், அடிக்கடி மருந்து கொடுக்க வேண்டியது டாக்டர் விசிட்ஸும் குறையும். இதே மாதிரி இந்த நெபுலைசர் யூஸ் பண்ணும்போது இந்த ரீயூசபிள் சர்க்கியூட் கிடைக்கும். இதை யூஸ் பண்ணுறது நல்லது. ஏன்னா ஒரே சர்க்கியூட்டை நிறைய குழந்தைங்களுக்கு உபயோகப்படுத்துறதுக்கு பதிலாக தனித்தனி சர்க்கியூட்ஸ் யூஸ் பண்ணிக்கிறது பாதுகாப்பானது. அதுவும் இப்போ இந்த கோவிட் சமயங்கள்லாம் வந்து இது ரொம்பவே பாதுகாப்பானது. முக்கியமான விஷயம் நெபுலைசர் நாட் டு யூஸ் அட் ஹோம். சரி, இப்போ டோன்ஸ் பார்த்தோன்னா என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ட்ராவல் அவாய்ட் பண்ணலாம். சில்லிப்பான காற்றில் குழந்தைய வந்து 2 வீலரில் கூட்டிகிட்டு போயிடுறது, மூஞ்சில் காற்றடிக்கிற மாதிரி போகிறத அவாய்ட் பண்ணலாம். ஃபுல் ட்ரெஸ் போட்டுக்கிறது நல்லது. தரையில் உட்காந்து ஜில்லிப்பு ஏறாத மாதிரி திக்காக மேட்டு பாய் அதில் உட்கார வச்சுக்கிறது நல்லது. ஸ்மோக்கிங், பெட்ஸ் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஐஸ் கோல்டாக எதுவும் சாப்பிடாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஸோ இதுதான் நம்ம பண்ணலாம். இந்த ப்ராப்ளம் வந்து உங்களோட கரெக்டான ட்ரீட்மெண்ட், உங்களோட கவனிப்பு, மருத்துவரோட கரெக்டான அணுகுமுறை, ஆலோசனை இருந்தால் சுலபமாக இதை ஓவர் கம் பண்ணி குழந்தைக்கு இதனால் எந்த பாதிப்பும் வராமல் இதை கடந்து போகலாம். நன்றி.